ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த பவர் டெக் யூடியூப் சேனல் மூலியமாக வந்துட்டு பார்க்க போகிறது வந்து விஏவி பற்றி பார்க்க போகிறோம். விஏவிண்டா வந்துட்டு வேரபிள் ஹேர் வால்யூம் அதை பற்றி தான் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இந்த வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே நம்ம போவோம். இதுதான் வந்துட்டு விஏவியோடைய பாக்ஸு. இந்த விஏவி பாக்ஸ் வந்து 62 சிஎஃப்லேருந்து வந்துட்டு 450 சிஎஃப் மட்டும் இது கண்ட்ரோல் பண்ணோம். இது சின்ன மீட்டிங் ரூம்னால வந்துட்டு 150 சிஎஃப்எம் வந்துட்டு செட் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் 230 வோல்ட்ஸ் ஏசி ஸ்டெப் டவுன் ட்ரான்ஸ்ஃபார்மர். இது வந்து 24 வோல்ட்ஸ் வந்துட்டு ஸ்டெப் டவுன் பண்ணி கொடுக்கும். 230லேருந்து 24 வோல்ட்ஸ்க்கு. இந்த 24 வோல்ட்ஸ் வந்து இந்த கண்ட்ரோலருக்கு வந்துட்டு இன்புட் சப்ளை இங்கே கொடுத்துருப்பாங்க. இங்கே மேலே இருக்க இந்த நியூமெட்டிக் டியூப்ஸ் வந்து சென்சாரில் கனெக்ட் ஆகிருக்கும். இது வந்து ஆக்சுவேட்டர். இந்த ஆக்சுவேட்டர் வந்துட்டு ஒரு சின்ன மோட்ரு மூலிமா வந்துட்டு அது கண்ட்ரோல் ஆகும். இங்கே ஒரு நாப் கொடுத்துருக்கு. இது வந்து ஆட்டோ மேனுவல் நாப்பு. இந்த மேனுவல் நாப்பை வந்துட்டு ப்ரெஸ் பண்ணின்னு நம்ம வந்து வித்தவுட் தெர்மோஸ்டாட் வந்துட்டு நம்ம ஆக்சுவேட்டர் ஒர்க் ஆகுதே இல்லையான்ட்டு வந்துட்டு நம்ம செக் பண்ணலாம். இந்த சைடில் இருக்கிறது வந்து டேம்பர் வால்வு. இந்த டேம்பர் வால்வ் வந்துட்டு இன்புட் டேம்பர் வால்வ் வந்து எப்பவுமே 100% ஓப்பன் இருக்கும். இது சப்ளை டேம்பர் வால்வு. இந்த டேம்பர் வால்வ் வந்துட்டு 100% வந்து ஓப்பன்லேயே வச்சுருக்கோம். நம்ம வந்து இந்த ஆக்சுவேட்டர் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரைட் சைடில் இருக்குது. ரைட் சைடில் இருக்கிறது வந்து நம்ம 13 டிகிரி டெம்பரேச்சர் வந்துட்டு தெர்மோஸ்டாட்டில் வந்துட்டு நம்ம செட் பண்ணிக்கிறதுனா வந்துட்டு ரைட் சைடு இருக்கும். நம்ம இப்போ வந்துட்டு 26 வைக்கலாம். 26 வச்சா அப்போ வந்து ஆக்சுவேட்டர் வந்துட்டு மூவ் ஆகுறது, ஒர்க் ஆகுறது நீங்கள் வந்துட்டு பார்க்கலாம்.